பாஞ்சாலன் கண்ணியே வீரம் மல்லாரியே பத்தினி பரமேஸ்வரி பரமேஸ்வரி பத்தினி பரமேஸ்வரி இடும்பியானவள் பீமனிடத்திலே இப்படி பேசுகிறாள். பீமன் அவளை காதல் கொள்ள மறுக்கிறான். இடும்பாசூரன் கிடுகிடுகிடுகிடுவன் வந்தான். தங்காய், உணவின் ஆசையால் கொல்ல வந்த நீ உவகை ஆசையால் உள்ளழிந்திவன். உணவின் ஆசையால் கொல்ல வந்த நீ உவகை ஆசையால் உள்ளழிந்திவன். கணவனாம் என காதலிப்பதே கண்புள் வானத்தம் கடனிருப்பதே. அவுணவென்பசி கணலும் ஆடல் புலி பிணவை அன்பினில் கலனயப்பதே. பேதை மானுடன் பேசுகிப்பதே. பெண்ணே, அடித்து ரத்தத்தை குடித்து எலும்புகளை மின்று சாப்பிட வந்த நீ அவனை கணவன் என்று காதல் கொள்வது கடும் பசியோடு இருக்கின்ற ஒரு பெண் புலி ஆண் மானை காதல் கொள்ளுவது போலே. தங்காய், என்ன அவனிடத்திலே பேச்சின்னு சொல்லி இடும்பியை பேசிக்கொண்டே வந்த இடும்பாசுரன் கையை ஓங்கி அறையலான்னு பார்த்தான். என்னடா இவன் ஒரு பொம்பளை அடிக்கிறான்னு சொல்லி பீமசேனை பிடிச்சு ஒரு தள்ளு தள்ளனா. தள்ளல ரிவேஸ்ல போய் இடும்பாசூரன் பையூராண்ட கீழே விழுந்தான். விழுந்தவன் எழுந்து, அடே மனித பூச்சியே, உனக்கு இந்த அரக்க குலப்பெண் தகுந்தவளல்லே. உன்னை அடித்து உன் தசைகளை தின்று உன் உயிரை அமன் உலகுக்கு அனுப்புகிறேன். அங்கிருக்கின்ற தேவ பெண்களுடைய உடலை சேருவாய் வாரடா என்று சொல்லி இரண்டு பேர்களும் கையோடு கைபிடித்து காலோடு கால் உதைத்து தலையோடு தலை தாக்கி கட்டிப்பிடித்து எட்டி உதைத்து, அடே மண்ணுடப்பதரே, அடே நீ இடும்பாசூரனான அரக்கன், நானோ மனிதன். உனக்கு தகுந்தவள் இந்த தங்கை என்று சொல்லி என்னை அவள்தான் காதலிக்கிறாளோ தவிர நான் அவளை காதல் கொள்ளவில்லை. என் தங்கச்சி யாரா கூட வேணாலும் பேசலாம், நீ எப்படா பேசலாம்? அல்லகுதுடா உன் நியாயம். என் இடத்துக்கே வந்து என்னுடைய தங்கையின் மீது அவதூறாக பழி சுமத்துகிறாய். உன்னை கொன்று வென்று உன் தசைகளை தின்று யமனுக்கு இறை அளிக்கின்றேன், வா வா என்று சொல்லி இருவருமாக கண்கள் சிவக்க மீசை துடிக்க நெற்றியர் எரித்து பல்ல கடித்த குத்தினான் குணபவல் சீதன் கூறிய இருநகம் கரங்கொண்டு பீமன் மேல். குத்தினான் இவன் குணபவல் சீதன் கூர்நகம் கரம் கொண்டு பீமன் மேல். மொத்தினான் முனைந்திருவரும் பொறார் முரனுடன் சினம் மூள மூளவே. தத்தினார் பிடுங்கி மரங்களால் சாடினார் புய சைலம் ஒன்றோடுண்டு. ஒத்தினார் இரண்டம்புயங்கள் வான் குறும்பெருந்த ஒத்த ஓசை மிஞ்சவே. இருவரும் கையோடு கைபிடித்து காலோடு கால் உதைத்து தலையோடு தலை தாக்கி கட்டிப்பிடித்து கடகட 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 வென்று உருண்டு மீண்டும் எழுந்து கண்கள் சிவக்க மீச துடிக்க நெற்றிய நெறித்து மார்பகத்தோடு மர்மம் முட்டி கீழே விழுந்து உருண்டு புரண்டு ஒருவரை ஒருவன் கொல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்பதாக யமனுக்கு இறை அளிப்பது யார் என்று சொல்லி இருவருமாக கொதித்தெழுந்து போரை செய்து கொண்டிருக்கிற போது இடும்பியானவள் அருகே வந்து, ஐயோ ஐயோ, நீ சண்டை போடும்போது கூட சூப்பரா தங்குற என்று வெற்றி நல்குமார் வந்த விந்தை போல் விழிபரப்பமே பீமசேனனோ. வெற்றி நல்குமார் வந்த விந்தை போல் விழிபரப்ப மேல் பீமசேனனோ. சென்று
கைகளால் பற்கள் நாவுடன் சிதறவாயினில் சென்று குத்தினான். வெற்றி நல்குமார் வந்த விந்தை போல் விழிபரப்ப இந்த இடும்பியானவள் வெற்றியை தேடித் தருபவளைப் போலே ஒரு புன்னகைத்தால் பீமனை பார்த்து, இரண்டு பேர்களும் ஒன்றோடு ஒன்று காதல் வயப்பட்டு நிற்கின்ற தருணத்திலே இடும்பாசூரனை ஓங்கி பீமசேனன் ஒரு குத்து குத்தினான். அப்ப பற்கள் வாயுடன் சிதற வாயினில் சென்று குத்தினான். பல்லெல்லாம் உளுந்து போச்சு. பல நாழிகை போரை செய்து தூணிலே தோன்றிய நரசிங்கம் எப்படி இரணிய நீர் பிளவாக பிளந்ததோ அப்படி இடும்பாசூரனை பீமசேனன் கிழித்து கொன்றான். இடும்ப செத்தான். இடும்பியானவள் இருந்தது ஒரே ஒரு அண்ணன், அவனு டெட் பாடி. அவனண்ட போய் நின்று, அண்ணா எனக்கு ரெட்டப்பட்ட பொருணியே, சைதாப்பேட்ட, ஐயம்பேட்ட, நரியம்பேட்ட, இதுல எதனா ஒண்ணு போடுறீயே, விட்டுட்டு டெட் பாடி ஆயிட்டியே. ஒரே அண்ணன் செத்துட்டானே, அவனுக்காக இவ அழுவணுமா அழுவக்கூடாதா? அண்ணன் இல்லைனாலும் பரவாயில்லை, அவன் இருக்கிறான் காதலன்னு பீமன் காலை பிடித்து கெஞ்சினாள், என்னை திருமணம் செய்து கொள் என்று. மாய்ந்தவன் துணைவி கேழ்வதுவை என்னமும் ஏந்திலேன் எம்முனும் யாங்கள் மானுடரே ஆய்ந்தகொள் முறைமையாள் அறக்கர் பாவை நீ காய்ந்தமை அரிதி முன் கனை ராமனே கனை ராமனே. மாய்ந்தவன் துணவிகள் வதுவை இன்னமும் ஏந்திலேன் எம்முனும் யாங்கள் மானுடரே. செத்து போனானே இடும்பாசூரவன் தங்கை இடும்பியே கேளம்மா, என்னுடைய தமையனாக முன்பிறந்த அண்ணனுக்கு இன்னும் மனமாகவில்லையே. நீ வற்புறுத்தினாலும் உன்னை மனம் செய்து கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லம்மா, நீ அரக்கி, நாங்கள் சத்திரியர்கள், அரசருக்கும் அரக்கிக்கும் மனம் முடிப்பது என்பது ஆகாது ஆகாது. காய்ந்தமை அரிதி முன் கணை ராமனே, நீ மீண்டும் மீண்டும் வந்து திருமணம் வேண்டும் என்று என்னை துன்புறுத்துவாயே. ஆனால் வற்புறுத்தினால் ஏற்கனவே கல்யாணம் வேணும்னு விருப்பம் இல்லாத ராமலட்சுமணிடத்திலே வந்து அந்த ராவணன் தங்கையானவள் அங்கையினம் செய்து கொண்டு சென்றாளே மண்டோது சுர்புன்னகை, அந்த பெண்ணு போல உனக்கும் அங்கையினும் செய்யப்படும். அதனால் நீ மறுபடியும் துன்பம் தராது, சீக்கிரமா போயிடுமா. இடும்பியானவள் இப்படி வற்புறுத்துகிற பொழுதோ பீமசேனன் மறுத்து சொல்ல, இனி இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை, நான் வேற ஆளு பார்த்தா தான் செய்யாவும். திரும்பி பார்க்கிற பொழுது தாய் குந்தி தேவி அங்கு அமர்ந்திருக்கிறாள். ஒரு பெண்களுக்குத்தான் இலகிய மனசு. இப்ப எப்படியும் சும்மா சும்மா பார்த்தா கூட ஒரு 2500 பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்த பந்தலையும் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்க அவங்க பம்பளிங்க. ஆமா, எங்க சாமிங்க எல்லாம் பாவம் நிக்குது. அதனாலே தாய்மார்களுக்கெல்லாம் இலகிய மனசு. அதனால் ஒரு குந்தி தேவி தான் என்னுடைய வாழ்க்கைக்கு வழி தேடுவாள் என்று எண்ணிய இடும்பியானவள் குந்தி தேவியின் காலிலே போய் விழுந்தாள். மாமே, யாரடி அம்மா, எம் பக்கம் கொஞ்சம் கருணக்காமே. யாரு கண்ண நீ என்ன வந்து மாமிங்கிற அத்தங்கிற உறவு கொண்டாடுகிறாய் இந்த கானகத்துல?
அதோ மாண்டு கிடக்கிற இடும்பாசூரனுடைய ஒரே தங்கை என்னுடைய பெயர் இடும்பி. ஐயோ பாவம், விட்டுட்டு கூட பிறந்த புடம் பருப்பு செத்து போச்சா? நான் அதனால அழுவல மாமி. வேற என்னம்மா உனக்கு? உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன், அவருக்கு எனக்கும் கல்யாணம் செய்து வையுங்க மாமி. ஏமா அரக்க குலத்து பெண்ணு, நீ எப்படி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு இருக்கிற? நான் குலத்துலதான் அரக்கி, குணத்துல ஒரு தேவதை. நீ என்னம்மா செய்வ? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலமான முக்காலத்தை உணர்ந்து சொல்லுவேன். கழுந்த அத்தை, நீ குறி சொல்லுவ? நீ குறி சொல்லுவ? 7 வருஷத்துக்கு முன்னே இங்க சொல்லிக்கிறேன். கழுந்த, நீ வரும்போதே அரக்கின்னு வந்த. ஆமா, நடக்க முடியாத அரைக்கின்னு தான் சூட் கேஸ் தூக்கின்னு வந்தேன். அரக்கியங்காட்டின்னு பார்த்தேன். நீ குறி சொல்லுவங்கிற ஞானத்தோட சொல்றதுனால எங்கள் குலம் எப்படி வளர்ந்தது, இனி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்று 3 காலத்தையும் உணர்ந்து எங்கள் வாழ்க்கை வரலாறு என்னவென்று சொல்லடியம்மே. இடும்பியானவள் ஓடுகிற நீரோடையிலே மூழ்கி ஈர ஆடையோடு வந்தமர்ந்து மஞ்சளினாலே பிள்ளையாரை பிடித்து வைத்து அருகம்பில் கொன்றை மலரை அதனுடைய சிரசின் மீது சாத்தி வைத்து தேங்காய் பழங்களை வைத்து தீபாராதனை செய்து அல்லிய சாணம் விட்டு அகல தாரை மேழுகி, அல்லிய சாணம் விட்டு அகல தாரை மேழுகி, அகல தாரை மேழுகி, அகல தாரை மேழுகி, அகல தாரை மேழுகி பிள்ளையார் பிடித்து வைத்து ஓம் அம்மையாரே ஆட்சியார பிள்ளையார் பிடித்து வைத்து, பிள்ளையார் பிடித்து வைத்து ஓம் அம்மையார நாட்சியார பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் கொன்றை மாலர் அதன் சீரசில் சாத்தி வைத்த, அருகம்புல் கொண்டை மாலர் அதன் சீரசில் சாத்தி வைத்து, அருகம்புல் கொன்றை மாலர் அதன் சீரசில் சாத்தி வைத்த, அருகம்புல் கொண்டை மாலர் அதன் சீரசில் சாத்தி வைத்து தேங்காப்பா இளங்களுடன் உன் அம்மையார ஆட்சியார தீபாராதனைகள் செய்தே எங்கப்பா லங்களுடன் போங்கம்மையார ஆட்சியார தீபாராதனைகள் செய்தே மஞ்சளினாலே பிள்ளையாரை பிடித்து வைத்து அருகம்புல் கொன்றை மலரை சிரசினில் சாத்தி வைத்து தேங்காய் பழங்களை வைத்து தீபாராதனை செய்து நான் என் தெய்வம் தேவாதி எல்லாம் வணங்க தொடங்குகிறேன் மாமி. ஆகட்டும் அடியம்மே. சால கடங்கடியாய் சார்ந்த இடும்பி திரிகால குறிப்புகளே காசினி மேல் ஏல குணநிதியாய் ஒங்கும் திரு தெய்வம் எங்க செல்வே கணபதி திருத்தாள் என்றென்றும் காப்பு. ஐந்து கரத்தி அணை முகத்தி ஆண்டவனே வாரும், எங்கள் ஆண்டவனே வாரும், என் சிந்தையில் குடியிருந்து சிறந்த குறிய கூறும். ஐந்து கரத்து அணை முகத்து ஆண்டவரே வாரோ, எங்கள் ஆண்டவரே வாரோ, சிந்தையில் குடியிருந்து சிறந்த குறிய கூறோ. கல்வி கலை வாணி அம்மா கருத்தம் வந்து நீரோ, கல்வி கலைவாணி அம்மா
மந்தி நீரோ கருத்த மந்தி நீரோ கருத்த மந்தி நீரோ சொல்லும் திரி கால ஞான நல்ல குறிய கூறோ சொல்லும் திரி கால ஞான நல்ல குறிய கூறோ பன்னீர் கை வேலை வரே வாரோ பன்னீர் கை வேலை வரே மாலை வரே வாரோ மாலை வரே வாரோ மாலை வரே வாரோ மன்னர்களை வருதித்த வம்சவழிய கூறோ மன்னர்களை வருதித்த வம்சவழிய கூறோ மன்னர்களை வருதித்த வம்சவழிய கூறோ மன்னர்களை வருதித்த வம்சவழிய கூறோ குருகுலத்து மன்னர்களே கூறுகிறேன் கேளோ குருகுலத்து மன்னர்களே கூறுகிறேன் கேளோ கூறுகிறேன் கேளோ கூறுகிறேன் கேளோ 6 பேரும் அறியும்படி ஆதிப்பாட்டன் மாறை 6 பேரும் மொழியும்படி ஆதிப்பாட்டன் மாறை 6 பேரும் அறியும்படி ஆதிப்பாட்டன் மாறை 6 பேரும் மொழியும்படி ஆதிப்பாட்டன் மாறை தேவி கலைவாணியம்மா வந்த மர வேணோ தேவி கலைவாணியம்மா வந்த மர வேணோ வந்த மர வேணோ வந்த மர வேணோ தென்பொழியும் மலையம் வந்த பகவதியே வாரோ என் பொழியும் மலையம் வந்த பகவதியே வாரோ காலம் தனையுரைக்க வந்தனை செய்கின்றோம் முக்காலம் தனையுரைக்க வந்தனை செய்கின்றோம் வந்தனை செய்கின்றோம் வந்தனை செய்கின்றோம் தக்கவரின் சரிதமதை சாத்திடவே கேளோ தக்கவரின் சரிதமதை சாத்திடவே கேளோ தக்கவரின் சரிதமதை சாத்திடவே கேளோ தக்கவரின் சரிதமதை சாத்திடவே கேளோ 5 கரத்தின் அணைமுகத்தின் ஆண்டவனே வாரும் ஆண்டவனே வாரும் சிந்தையில் குடியிருந்து சிறந்த கொடிய கூறும் கல்வி கலை வாணியம்மா கருத்த மருந்து நீரோ சொல்லும் திரி கால ஞான நல்ல குறி கூறோ பன்னிருகை வேலவரே மாலவரே வாரும் மாலவரே வாரும் மன்னர்களை வருதித்த வம்சவழிய கூறும் கோவிந்தா கோவிந்தா கொஞ்சமா பச்சை திருமேனியனே பரம்பொருளே வாரோ பரம்பொருளே வாரோ பரம்பொருளே வாரோ இச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறும் பச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறோ இச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறும் இச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறோ மச்சாவதாரம் கொண்ட மாயவனே வாரோ மச்சாவதாரம் கொண்ட மாயவனே வாரோ மாயவனே வாரோ மாயவனே வாரோ சரவம் துயின்றவனே நாவில் அருள் கூறும் நச்சாரவான் துயின்றவனே நாவில் அருள் கூறோ நச்சாரவம் துயின்றவனே நாவில் அருள் கூறும் கண்ணான் கருத்தவளே கருமாறி வாரோ கருமாறி வாரோ கருமாறி வாரோ கருணையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறும் கருணையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறோ பார்வதி தாயாரே பாங்குடனே வாரோ பாங்குடனே வாரோ பாங்குடனே வாரோ பாங்குடனே வாரோ பக்க துணை இருந்து பாரதத்தை பாரோ பக்க துணை இருந்து பாரதத்தை பாரோ பக்க துணை இருந்து பாரதத்தை பாரோ சின்னஞ்சிறு விழி அழகி சாமலமே வாரோ சேமளமே வாரோ சமாலமே வாரோ சேமளமே வாரோ சின்னேவும்
வழியை கூறும். சின்னாஞ்சிறு விழி அழகி சாமலமே வாரும் செம்மளமே வாரும் சீர்மேவும் பாண்டவரின் வம்ச வழிய கூறும். சீர்மேவும் பாண்டவரின் வம்ச வழிய கூறும். ஐந்து கரத்து அனை முகத்து ஆண்டவரே வாரும் எங்கள் ஆண்டவரே வாரும் சிந்தையில் கூடி இருந்து சிறந்த குறிய கூறும். நீலம்மையில் ஏறும் எந்தன் வேலவனே வாரும் வேலவரே வாரும் ஐயா வேலவனே வாரும் வேலவனே வாரும் இந்த ஞாலம் எல்லாம் புகண்டிடையில் நாவில் அருள் கூறும். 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 கங்கையை சடையில் வைத்த சங்கரனே வாரும் கங்கையை சாடையில் வைத்த சங்கரனே வாரும் சங்கரனே வாரும் சங்கரனே வாரும் சீர்மேவும் பாண்டவரின் சரிதமதை கூறும். மாமி சொல்லம்மா இடும்பி என் தெய்வம் தேவாதி எல்லாம் விளங்கன இல்லையா மாமி சொல்லம்மா என் திருமுடியிலே யார் யார் எல்லாம் வந்திருக்கிறார்கள் தெரியுமா? சொல்லம்மா ஐந்து கரங்களை உடைய விநாயகப் பெருமானும் விநாயகப் பெருமானும் 12 கரங்களும் 18 நயனங்களும் உடைய முருகப் பெருமானும் முருகப் பெருமானும் அந்த கல்வி தெய்வமா வீற்றிருக்கின்ற சரஸ்வதி அம்மனோ வெள்ளை களைபடுத்தி வெள்ளை பரிமுண்டு வெள்ளை கமலத்தில் விற்றிருக்கின்ற சரஸ்வதி அம்மனோ அந்த காயாம்பு நிறமுடைய மாயவனாயிருக்கின்ற திருவேங்கடவன் கண்ணனோ கண்ணனோ என் திருமுடியிலே வந்தமர்ந்தார். இன்னும் யார் அம்மா வந்தமர வேண்டுமா? பச்சை திருமேனியனே பரம்பொருளே வாரும் பச்சை திரு மேனியனே பச்சை திரு மேனியனே பரம்பொருளே வாரோ பரம்பொருளே வாரும் ஐயா பரம்பொருளே வாரோ இச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறும். நச்சரவன் துயின்றவனே நாவில் அருள் கூறும். இச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறும். இச்சையுடன் குறிப்புகள இருந்து அருள் கூறும். மச்சாவதாரங்கொண்ட மாயவனே வாரும் மாயவனே வாரோ மாயவரே வாரும் மாயவரே வாரோ நச்சாரவன் துயன்றவனே நாவில் அருள் கூறும். நச்சாரவன் துயின்றவனே நாவில் அருள் கூறும். இளமையில் ஏறும் எங்கள் வேலவனே வாரும் வேலவரே வாரோ வேலவனே வாரும் வேலவரே வாரோ ஞாலமெல்லாம் புகழ்ந்திடையில் நாவில் அருள் கூறும். ஞாலமெல்லாம் புகண்டிடையில் நாவில் அருள் கூறும். மயிலேறி விளையாடுகின்ற பரம்பொருளாகிய வேலவன் முருகப் பெருமானின் திருமுடியிலே வந்தவன்தான் அமர்ந்த உங்க சந்திரகுலம் எப்படி முதலாக வளர்ந்தது என்று சொல்லுகிறேன் கேளம்மா. ஆகட்டும் அம்மா. அகிலமெங்கும் ஓம் சக்தியாய் நின்ற தேவி ஆதி சிவனாருடைய அர்த்தனாரி இமய முதல் குமரி வரை உந்தன் நாமமோ என்னறிய முடியாதம்மா எங்கள் தாயே. மேல் மலையனூர் தன்னில் வாழுமோ அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. வாடியம்மா அங்காளம்மா தாயே வாடியம்மா தாயே வாடியம்மா அம்மா வாடியம்மா தாயே வாடியம்மா அங்காளம்மா தாயே மேல் மலையனோரில் வீட்டிருக்கோம் தேவி வாடியம்மா
அங்காளம்மா கோவிந்தா! தாயே, மேல் மலையனூரில் வீற்றிருக்கும் தேவி. வாடியம்மா அம்மா வாடியம்மா தாயே வாடியம்மா அம்மா வாடியம்மா அங்காளம்மா தாயே மேல் மலையனூரில் வீற்றிருக்கும் தேவியே வாடியம்மா அங்காளம்மா தாயே, மேல் மலையனூரில் வீற்றிருக்கும் தேவி. பொங்கலிட்டோம் படையலிட்டோம் தாயே பொங்கலிட்டோம் படையலிட்டோம் தாயே நீ பூரித்து அடி வருவாயே பொங்கலிட்டோம் படையலிட்டோம் தாயே, நீ பூரித்து ஆடி வருவாயே. பொங்கலிட்டோம் படையலிட்டோம் தாயே நீ பூரித்து அடி வருவாயே பொங்கலிட்டோம் படையலிட்டோம் தாயே, கோவிந்தா பூரித்து ஆடி வருவாயே. அங்காளம்மா தாயே நீ ஆடி வருவாயே அங்காளம்மா தாயே, நீ ஆடி வருவாயே. அங்காளம்மா தாயே நீ ஆடி வருவாயே அங்காளம்மா தாயே, நீ ஆடி வருவாயே. மலையனூரம் தாயே நீ ஓடி வருவாயே மலையனூர தாயே, நீ கோவிந்தா! ஓடி வருவாயே. அங்காளம்மா தாயே நீ ஆடி வருவாயே மேல் மலையனூரம் தாயே நீ ஓடி